Hello friends, welcome back to Priscilla Recipes and Vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா Birds Robotic Exhibition வந்து ஆவடியில வந்து புதுசா ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சோ இந்த எக்ஸிபிஷன் வந்து பாத்தீங்கன்னா 45 டேஸ் நமக்கு வந்து இருக்கும். சோ நம்ம உள்ள போய் பார்க்கலாம் இந்த எக்ஸிபிஷன்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுதான் என்ட்ரன்ஸ். சோ என்ட்ரன்ஸ்ல வந்ததுமே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு சைடுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பேர்ட்ஸோட சீரிஸ்ல ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. சோ ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 நாள் வந்து ட்ரையலுக்காக வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நமக்கு என்ட்ரி வந்து கொடுத்திருந்தாங்க. சோ இது அஃபிஷியல் ஓபன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த சார்ஜஸ் வந்து நமக்கு டிக்கெட் சார்ஜ் வந்து 50 rupees. சோ உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகா சூப்பரா வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருந்து கிட்ஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினலாக பேக்ரவுண்ட் சவுண்டுமே அவங்க பின்னாடி வந்து அவங்க செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரிஜினலாக பேர்ட்ஸோட சவுண்ட் வந்து செட் பண்ணி இந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலையை அசிச்சு ரொம்ப அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நிறைய ஃபோட்டோஸ்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருந்தது இது எடுக்கிறதுக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆவடி எக்ஸிபிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் இருக்கும்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து 45 டேஸ் இருக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, பேர்ட்ஸ் மட்டும் கிடையாது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆக்சசரிஸ் அந்த மாதிரி ஷாப்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான டாய் ஷாப், அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நிறைய நமக்கு சாப்பிடக்கூடிய உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் ஷாப்லாம் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஏகப்பட்ட அந்த ராட்னம் வெரைட்டிஸும் நிறைய வச்சுருக்காங்க. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாடக்கூடியான ராட்னம் ஐட்டம் எல்லாமே நிறைய உள்ள வச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு எக்ஸிபிஷன் தான் இது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்து. அதோட சவுண்ட்ஸும் கூடயே நமக்கு வச்சிருக்கிறதுலாம் ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருந்தது. ஸோ கன்ஃபார்மாக நீங்கள் வந்து ஆவடியில் இருக்கீங்க அப்படின்னு நியர்பை பிளேசஸ் எங்கேயா இருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக இதை வந்து விசிட் பண்ணி பாருங்க. நமக்கு 45 டேஸ் இருக்கும். என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 50 rupees சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது தவிர்த்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ தட் நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ கிட்ஸும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷனோட எக்ஸாக்ட் வந்து லொக்கேஷன் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து கன்ஃபார்மாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய். Big